हाई फ्रेंड्स, दिस इज विजय फ्रॉम ध्रुवम अकेडमी। सो नम पातीट पाती टाइम अंड वर्क नम्बर पातीटो एय्त स्टाडर्ड तर्ड टर्म एक्सरसाइज 2.1 नम्बर पातीटो सिक्स्थ सम कुछ पांग एवर और वेल पन्न मणि ने मुड़पार बी सी अल मूं मणि ने सी अल आणि ने मुड़पार अे वेल बी तनिया एव्वे मणि ने मुड़पार ओके A can do a piece of work in 12 hours. B and C can do it in 3 hours. Whereas A and C can do it in 6 hours. How long will B alone take to do the same work? Okay, ingla enna gavanichu paakanum appadina days la vandu kuduthirupanga or sum appadina days la vandu kuduthirupanga. So inge vandu days abingiradhe vandu kudukala days vandu kudukama enna kuduthirukranga na hours la vandu kuduthirukranga. ए अभी पन्न मणि ने बी सी वो पाती सड़क वो मूणु मणि ने सियों अल आणि ने सड़क सो अब तनिया एलिक्रोम एपल एक्वल टू 12 हार्स ओके 12 हार्स मुड़क बी वो पाती अल सियों सर्द मुड़क बी प्लस सी वो कुको इं थ्री हार्स वो मुड़क ओके अब அதுக்கு அடுத்து வந்து ஏவும் சியும் ஏ பிளஸ் சி ரெண்டு பேரும் சேர்ந்து 6 ஹார்ஸ்ல வந்து முடிக்கறாங்க ஓகேங்களா சோ இப்படி முடிக்கும் பட்சத்துல பி மட்டும் தனியா அந்த வேலையை வந்து செஞ்சிருந்தா எத்தனை மணி நேரத்துல வந்து முடிப்பாங்க அப்படிங்கறத வந்து क्वेश्चन கேட்டிருக்காங்க நம்ம டேஸ்ல வந்து கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் ஒரு நாள் வேலை அப்படிங்கறது நம்ம 1/n அப்படிங்கறது நம்ம எடுத்துப்போம் ஓகேங்களா இங்க மணி நேரத்துல வந்து கொடுத்திருக்கிறதுனால सो इंगेयुम वंदु अंद ओरु नाल वेलै अप्पडिंगिर माधिरियान कणक्कुल दान नम्म एडुत्तुक्करोम ओकेंगला अप्प ए ईक्वल टू 12 मणि नेरमा अप्प 1/12 कोडुत्तुक्करोम बी प्लस सी रेंडु पेरुम सेर्ंदु मुडिक्किर वेलै 3 हवर्स आ अप्प 1/3 नु एडुत्तुक्करोम अदुक्कु अडुत्तु ए प्लस सी रेंडु पेरुम मुडिक्किर टाइम वंदु 6 हवर्स आ अप्प 1/6 अप्पडिंगिर माधिरि एडुत्तुक्करोम बी एत्तनै मणि नेरम तनिया पण्णिरुक्कांग ओकेमारी वेल नम्बर प्रिचेटो अब इतना कवन के वे अब बी मट नम कंपिड़ोशन ए अभी बी प्लस सी अभी ए प्लस सी अभी सो फर्स्ट नम्बर पड़ो रेक्वेशन नम्बर आड पड़ो ओके बी अभी नम बी नम्ब आड पड़ी के नम्बर बी देव ओके सीन बी वो इले ओके रेड नम आड पड़ी आड पड़ोद ए प्लस इत बी प्लस सी नम आड पड़े बी प्लस सी वर्मा फर्स्ट इक्वेशन एक्को अदकड़ बी प्लस सी सो ए प्लस बी प्लस सी रेड नम आड पड़े ए अभी तनि इक्वेशन बी प्लस सी अभी तनि इक्वेशन ईक्वल टू एवो वैल्यू 1/12 प्लस बी प्लस सी 1/3 सो इत रे नम्बर एलसीएम रेडत आड पड़े नम्बर एलसीएम वो की डिनामेटर वह पाती नंबर सो नम एलसीएम पन्न मूणु नम्बर एलसीएम वोको थ्री नम्बर कोई फोर वो इंत नेक्स्ट इंफर वो इं कमा वन वो थ्री इंटू फोर 12 सो कामन नंबर 12 ओके मेल इं 12 अब वो प्लस इं 3 12 वरण अब थ्रीयो एं नंबर मल्टिप्ले पड़नों अब फोर मल्टिप्ले पड़नों 3 × 4 = 12 सो नम्बर 4 वो कुको ओके अत पार 1 + 4 वो पाती अब 5 / 12 अगे वैल्यू नम्बर अब इतना वैल्यू अब ए प्लस बी प्लस सी सो इत मूणु सेंदது தான் 5/12 नेक्स्ट பாருங்க ए बी सी இருக்கு ஓகேங்களா நம்ம बी தான கண்டுபிடிக்கணும் இந்த ए प्लस बी प्लस सी அப்படிங்கிறது 5/12 அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு சோ இதல b யோட வேல்யூ மட்டும் வேணும் அப்படினா இந்த a வும் c யும் நம்ம கேன்சல் பண்ணோம் a வையும் c யையும் நம்ம தூக்கிட்டோம் அப்படினாலே நமக்கு பேலன்ஸ் என்ன இருக்கும் b யோட வேல்யூ கிடைச்சிரும் இப்படி இந்த ஈக்குவேஷன்ல இருந்து बी मट्टुं वेनों एवं सीयों रिमूव पण्णनों अब मूणावद इक्वेशन नम्म इंगे कोंडु वंदुक्रोम ए प्लस सी तनिया इरुक्का इंगे बी इल्लैया सो अप्प ए प्लस सी इत वंदु पाथिंगन्ना माइनस पण्णुरोम
ஓகேங்களா. இந்த ஈக்குவேஷன்ல இருந்து அந்த தேர்ட் ஈக்குவேஷனான ஏ ப்ளஸ் சியை மைனஸ் பண்ணுறோம். ஸோ மைனஸ் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும், ஏவும் சியும் கேன்சல் ஆகிடுமா. இப்போ பாருங்கள் உள்ளே வந்து இதை மல்டிப்ளை பண்ணும் போது மைனஸ் ஏ மைனஸ் சின்னு வந்துடுமா. ஸோ இங்கே உள்ள ப்ளஸ் ஏவும் மைனஸ் ஏவும் கேன்சல் ஆகிடும், இங்கே உள்ள சியும் இங்கே உள்ள சியும் கேன்சல் ஆகிடும். ஸோ இதை நம்ம டைரெக்டாக கேன்சல் பண்ணாமல் இதில் உள்ள வேல்யூஸை நம்ம இதில் மைனஸ் பண்ணுறோம். ஓகேங்களா. ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி அப்படிங்கிறது என்ன, நம்ம ஏற்கனவே ஃபைண்ட் அவுட் பண்ண 5/12. ஓகேங்களா. அப்போ 5/12 இருக்குது. ஸோ இதிலேருந்து இந்த ஏ ப்ளஸ் சியை நம்ம மைனஸ் பண்ணுறோம். அப்போ மைனஸ் பண்ணோம்னா ஏ ப்ளஸ் சியோட வேல்யூ என்ன, 1/6. ஸோ 1/6 நம்ம மைனஸ் பண்ணுறோம். இப்படி மைனஸ் பண்ணும்போது இதுக்கு கீழே டெனாமினேட்டர் பாருங்கள், உங்களுக்கு இங்கே 12 இருக்குது, இங்கே 6 இருக்குது. காமனாக இருந்தால் நம்ம டைரெக்டாக மைனஸ் பண்ணிடலாம். நம்பர் வந்து வேரி ஆகிறதுனால நம்ம எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தோம்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா காமனாக இங்கே வந்து 12 வந்துடும், மேலே வந்து பார்த்திங்கன்னா 5 வரும். இந்த இங்கே மேலே 1 இருக்குது, இங்கே கீழே 6 இருக்கா, 6 எதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து 12 வரும்னா 2 மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 12 வந்து வந்துடும். ஓகேங்களா. அப்போ 5-2 அப்படிங்கிறது வந்து என்ன வரும், 3 வரும். 3/12 வந்துடும். ஓகேங்களா. 3/12 நம்ம எப்படி ஸ்ட்ரைக் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, இது 1 கொடுத்துக்கோங்க, இது வந்து 4 4 3 12. இப்போ ஆன்சர் ஃபைனலாக என்ன வரும், 1/4 வரும். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஒன் டே ஒர்க் மாதிரி தான் நம்ம எடுத்துருக்கிறோம், 1/12, 1/3, 1/4. அப்போ பிக்கும் ஆன்சர் வந்து என்ன வரும், 1/4 வந்திருக்கு. ஸோ அப்போ இந்த 4 மட்டும் நம்ம ஆன்சராக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ பி ஈக்குவல் டு 4 hours. ஓகேங்களா. ஏ வந்து 12 மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்க, பியும் சியும் 3 hours ஒர்க் பண்ணுறாங்க, ஏவும் சியும் 6 hours கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படின்னா, பி மட்டும் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது, 4 hours ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள், 7th சம். ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை 12 பி மற்றும் சி ஆகியோர் அதை 15 ஏ மற்றும் சி ஆகியோர் அதை 20 முடிப்பர். ஒவ்வொருவரும் தனித்தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பருங்கிறது தான் வந்து குவெஸ்டனாக வந்து கேட்டிருக்காங்க. நம்ம லாஸ்ட்டாக பார்த்த சம் அதே மாடல் தான் இருக்குது. ஓகேங்களா. அதில் பி மட்டும் கேட்டிருந்தாங்க, இங்கே ஒவ்வொருத்தரும் 2 பேர் சேர்ந்து செய்கிறது வந்து எத்தனை நாட்கள் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி முடிக்கும் போது ஒவ்வொருத்தரும் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் குவெஸ்டனாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. ஏ அண்ட் பி கேன் டூ ஏ பீஸ் ஆஃப் ஒர்க் இன் 12 வைல் பி அண்ட் சி கேன் டூ இட் இன் 15 வேரஸ் ஏ அண்ட் சி கேன் டூ இட் இன் 20 ஹவு லாங் உட் ஈச் டேக் டு டூ த சேம் ஒர்க். ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து குவெஸ்டின். ஓகேங்களா. ஸோ இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தனியாக எடுத்து எழுதுவோம். ஸோ அதில் 1 ஒர்க் அப்படிங்கிறத எடுத்து எழுதிடுவோம். ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது 12 அதோட ஒரு நாள் வேலை அப்படின்னா 1/12. ஸோ அதே போல் பி ப்ளஸ் சி அவங்களோட சேர்ந்து பண்ணுற வேலை வந்து 15 அதோட ஒரு நாள் வேலை வந்து பார்த்திங்கன்னா 1/15. அதே போல் ஏ ப்ளஸ் சி அவங்க வந்து 20 அவங்களோட 1 ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா 1/20. 2 பேராக சேர்ந்து பண்ணுற ஒர்க்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம இண்டிவிஜுவலாக வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா. ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் பி ப்ளஸ் சி ப்ளஸ் ஏ ப்ளஸ் சி. ஓகேங்களா. எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம். 1/12 ப்ளஸ் 1/15 ப்ளஸ் 1/20. ஓகேங்களா. இங்கே 12, 15, 20. ஸோ இந்த மூணு வேல்யூவும் நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூணு வேல்யூ நம்ம எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா கீழே காமனாக வந்து பார்த்திங்கன்னா 60 வரும், மேலே வந்து பார்த்திங்கன்னா 12 இருக்குது. ஸோ 5 × 12 வந்து 60 ப்ளஸ் 15 இருக்குது, 4 × 15 வந்து 60 ப்ளஸ் 20 இருக்குது, 3 × 20 வந்து 60. ஓகேங்களா. ஸோ மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணும்போது 12 வரும், 12/60 அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா. இங்கே என்ன வேல்யூ இருக்குது, ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் பி ப்ளஸ் சி ப்ளஸ் ஏ ப்ளஸ் சி, இந்த மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணி தான் இங்கே காமனாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே 2 இருக்குது, அதாவது இங்கே ஒரு ஏ இருக்குது, இங்கே ஒரு ஏ இருக்கா, அது மாதிரி 2 பி 2 சி இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் 1 பண்ணுறதுனால 2 × a + b + c = 12/60 அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். ஓகேங்களா. ஸோ இந்த 12 இந்த 16 நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா என்ன வந்துடும், இங்கே 1 போகும், இங்கே வந்து 5 வரும். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் பாருங்கள்,
இங்க உள்ள 2-வை ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வரோம். அப்ப மல்டிப்ளிகேஷன்ல இருக்க இந்த 2 கீழ வரும்போது டிவிஷன்ல வந்துரும். அப்ப a + b + c ஈக்குவல் டு 1/5 இங்க இருக்குறது. அங்க உள்ள 2 இங்க கீழ வரதனால into 2 வந்து வந்துரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப்ல பாருங்க, a + b + c ஈக்குவல் டு 1/10 அப்படி வந்துரும். அப்ப ABC மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அதோட வேல்யூ என்ன வந்திருக்கு? ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 1/10 வந்திருக்கு. நம்ம ப்ரீவியஸாக வந்து பார்த்த சம்மில் இந்த மாதிரி மூணுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஏவையும் சியையும் மைனஸ் பண்ணுறோம். அப்போ இங்கே நம்ம என்ன வேணும் அப்படின்னா, நமக்கு சி வேணும் அப்படின்னா அதில் ஏவையும் பியையும் மைனஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதே மாடல் தான். இப்போ ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி அப்படிங்கிறத நம்ம காமனாக வச்சுருக்கிறோம். ஸோ இதிலேருந்து நம்ம ஏவையும் பியையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா சி வேல்யூ கிடச்சிரும். பியையும் சியையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஏ வேல்யூ கிடச்சிரும். ஏவையும் சியையும் மைனஸ் பண்ணோம்னா நமக்கு பி வேல்யூ கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ அதில் இருந்து நம்ம ஏ ப்ளஸ் பியான ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனை மைனஸ் பண்ணுறோம். ஏ ப்ளஸ் பியை மைனஸ் பண்ணும் போது ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம், 1/10 கண்டுபிடிச்சி வச்சுருந்தோமா? இப்போ 1/10 மைனஸ் ஏ ப்ளஸ் பி, அதோடய வேல்யூ என்ன? 1/12. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா காமனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 60 வரும். ஸோ மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே 6 டைம்ஸ் வரும். 6 × 10 = 60 மைனஸ் 5 × 12 = 60. 6 − 5 வந்து பார்த்திங்கன்னா 1/60. அப்போ சியோட வேல்யூ, அதாவது ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சிலேருந்து ஏவையும் பியையும் மைனஸ் பண்ணுறோம், அப்போ சியோட வேல்யூ கிடச்சிரும். சி மட்டும் எத்தனை வேலையை முடிப்பார் அப்படின்னா 60 டேஸில் அந்த ஒர்க்கை முடிச்சிருவார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இதே ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி, ஸோ இந்த வேல்யூலேருந்து நம்ம எதை மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பி ப்ளஸ் சியை வந்து மைனஸ் பண்ணுறோம். பி ப்ளஸ் சியை மைனஸ் பண்ணும் போது நமக்கு ஏ வேல்யூ கிடச்சிரும். இப்போ பி ப்ளஸ் சியை மைனஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏ வேல்யூ கிடைக்கும். இங்கே என்ன வேல்யூ இருக்குது? ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம், 1/10 கண்டுபிடிச்சி வச்சுருந்தோமா? 1/10 கொடுத்துக்கிறோம். மைனஸ் பி ப்ளஸ் சியோட வேல்யூ என்ன? 1/15 எழுதிக்கிறோம். ஸோ இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? காமனாக 30 வந்து வந்துடும். ஸோ இங்கே 3 × 10 = 30 மைனஸ் 2 × 15 = 30. 3 − 2 அப்படிங்கிறது 1/30. 1/30 அப்படின்னா உங்களுக்கு ஏவோட வேல்யூ என்ன? ஏ ஈக்குவல் டு ஒரு நாள் ஒர்க்கு 1/30 அப்படிங்கிறது. அப்போ ஏ வந்து எத்தனை நாளில் வேலையை முடிப்பார் அப்படின்னா 30 நாளில் முடிப்பார். 30 டேஸில் ஏ வந்து கம்ப்ளீட் பண்ணுவார். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி, ஸோ காமனாக கண்டுபிடிச்சி வச்சுருக்கிற அந்த வேல்யூவில் இருந்து எதை மைனஸ் பண்ணுறோன்னா ஏ ப்ளஸ் சியை வந்து மைனஸ் பண்ணுறோம். அப்படி மைனஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பி வந்து கிடைக்கும். ஸோ ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட வேல்யூ என்ன? 1/10 மைனஸ் ஏ ப்ளஸ் சி, அதோடய வேல்யூ என்ன? 1/20. ஓகேங்களா? இதுக்கு நம்ம காமனாக எல்சிஎம் எடுக்கும்போது 20 வந்துடும் கீழே. மேலே வந்து பாருங்கள், 2 × 10 = 20 மைனஸ் இங்கே 1 × 20 = 20 தான் ஈக்குவல் டு 2 − 1 = 1/20 வரும். 1/20 அப்படிங்கிறது பியோட வேல்யூ என்ன? பி ஈக்குவல் டு 20 டேஸ். ஓகேங்களா? ஸோ இண்டிவிஜுவலாக வந்துட்டு சி வந்து 60 நாளில் வேலையை முடிக்கிறாரு, ஏ வந்து 30 நாளில் வேலையை முடிக்கிறாரு, பி வந்து 20 நாளில் வேலையை முடிக்கிறாரு. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், 8th கொஸ்டின் என்ன கொடுத்துருக்குறாங்க? தச்சர் ஏ ஆனவர் ஒரு நாற்காலியின் பாகங்களை பொருத்த 15 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதே வேலையை செய்ய தச்சர் பி ஆனவர் தச்சர் ஏஐ விட 3 நிமிடங்கள் கூடுதலாக எடுத்துக்கொள்கிறார். இருவரும் இணைந்து வேலை செய்து 22 நாற்காலிகளின் பாகங்களை பொருத்த எவ்வளவு நேரமாகும்? ஸோ இதுதான் வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, வழக்கம் போல் நம்ம ஏவோட 1 டே ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்தும் இந்த சம்மை வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம்.
இல்லை ஃபார்முலா யூஸ் பண்ணியும் இது ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா, வழக்கமாக நம்ம ஒன் டே ஒர்க் வந்து எடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னா எல்சிஎம் வந்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஏபி கொடுத்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறாங்க அப்படிங்கிறதா வந்து கொஸ்டின். ஓகேங்களா, ஏ அப்படிங்கிறவர் 15 நிமிஷம் வந்து எடுத்துக்கிறாரு ஒரு நாற்காலியை பொருத்துறதுக்கு. பி அப்படிங்கிறவர் ஏவை விட 3 நிமிஷம் வந்து கூடுதலாக எடுக்கும் போது, 15 நிமிஷம் ஏ அப்படின்னா அதோட 3 நிமிஷம் கூடுதல்னு எவ்வளவு, 18 நிமிஷம் வந்து எடுத்துக்கிறாரு பி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து 22 நாற்காலிகளை பாகங்களை வந்து பொறுத்தா எவ்வளோ நேரம் ஆகும், அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து இதுதான் கவனிக்கணும் இங்கே. ஓகேங்களா, ஸோ இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஏ இன்டூ பி டிவைடட் பை ஏ ப்ளஸ் பி, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதுனால நம்ம இங்கே ப்ளஸ் வந்து நம்ம கொடுத்துக்குறோம். ஓகேங்களா, ஸோ இந்த ஃபார்முலாவில் நம்ம இதை ஒர்க் அவுட் பண்ணால் ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் ஆன்சர். ஓகேங்களா, ஏவோட வேல்யூ என்ன 15 இன்டூ பியோட வேல்யூ என்ன 18 டிவைடட் பை ஏ ப்ளஸ் பி, ஏவோட வேல்யூ 15 ப்ளஸ் பியோட வேல்யூ என்ன 18. ஓகேங்களா, ஸோ 15 ப்ளஸ் 18 இங்கே என்ன வரும், 33 வரும். ஓகேங்களா, மேலே இருக்கிறத அப்படியே வச்சுக்கலாம், மல்டிப்ளை பண்ண வேணாம். இப்போது இந்த 18 இந்த 33 தேர்ட் டேபிளில் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம் அப்படின்னா இங்கே 11 வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 வரும். ஓகேங்களா, 6 3 18. ஃபர்தராக இந்த 11 அப்படியே வச்சுக்கிறோம், மேலே வந்து 15 × 6 எதுவும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ண முடியுமான்னு பார்க்குறோம், பண்ண முடியல. ஓகேங்களா, அப்படியே வச்சுக்கிறோம், அப்படியே நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். 15 × 6 வந்து பார்த்திங்கன்னா 90 வரும். ஓகேங்களா, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நாற்காலியை அவங்க வந்து பொருத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, 90 பை 11 நிமிடங்களாக ஆகுது. ஓகேங்களா, மினிட்ஸ் ஆகுது. ஸோ இப்போ 22 நாற்காலியில் கேட்டிருக்காங்க, அப்போ இதோடய நம்ம 22 மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதான், 90 × 22 / 11 நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த 11 இந்த 22 நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 வருது, 90 × 2 அப்படிங்கிறது 180 நிமிஷம். ஓகேங்களா, 180 மினிட்ஸ் அப்படி அல்ல, அல்லது 180 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம், 3 ஹவர்ஸ். ஓகேங்களா, ஸோ 180 நிமிஷம் ஆகும் அப்படின்னா 3 மணி நேரம் ஆகும். ஸோ எது வந்து ஆப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறாங்களோ அதுக்கு சம்மந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள், 9th சம் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஒரு வேலையை முடிக்க ஒரு ஆண் 10 நாட்களும் ஒரு பெண் 6 நாட்களும் எடுத்துக்கொள்கின்றனர், இருவரும் சேர்ந்து அந்த வேலையை 3 நாட்கள் செய்த பிறகு அந்த பெண் வேலையை விட்டு சென்று விடுகிறாள், மீதமுள்ள வேலையை அந்த ஆண் எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படிங்கிறதான் க்வெஸ்சன் வந்து கேட்டிருக்காங்க. என்னால் கவனிக்கணும், ஒரு வேலையை வந்து அந்த ஆண் மட்டும் செஞ்சால் 10 நாளில் வந்து முடிப்பாங்க, பெண் மட்டும் வந்து செஞ்சால் 6 நாட்களில் வந்து முடிப்பாங்க. ஒரு வேலையை முடிக்க ஒரு ஆண் வந்து 10 நாட்களும் ஒரு பெண் வந்து 6 நாட்களும் எடுத்துக்கொள்கிறாங்க. ஓகேவா, இதில் ரெண்டு பேர் சேர்ந்து வந்து செய்கிறாங்க வேலையை செய்யும் போது, 3 நாட்கள் வந்து சேர்ந்து ஒன்றா பார்க்குறாங்க வேலையை. அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த பொண்ணு வந்துட்டு வேலை செய்யாமல் போயிடுது, 3 நாள் ஒன்றா செஞ்சுட்டு போயிடுது. அப்படி செய்யும் போது அந்த ஆண் மட்டும் பேலன்ஸ் இருக்கிற ஒர்க்கை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படிங்கிறதான் வந்து க்வெஸ்சனாக வந்து இருக்குது. ஓகேங்களா, ஸோ இங்கே என்ன வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, ஆணுக்கு மேல் அப்படின்னு நம்ம கொடுத்துக்குவோம், பெண்ணுக்கு வந்து ஃபீமேல் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்குவோம். ஓகேங்களா, ஸோ மேல் ஃபீமேல், மேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் ஒர்க்கு, 10 நாட்களில் வேலையை முடிக்கிறாங்களா, அவங்களோட ஒரு நாள் ஒர்க்கு அப்படிங்கிறது 1/10. ஃபீமேல் வந்து 6 நாட்களில் வேலையை முடிக்கிறாங்களா, அப்போ அவங்களோட ஒரு நாள் ஒர்க் வந்து 1/6. ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ நாள் வேலை பார்க்குறாங்க, 3 நாள் வேலை பார்க்குறாங்க. அப்போ மேல் ப்ளஸ் ஃபீமேல் ஈக்குவல் டு 3 நாட்கள். ரிமைனிங் ஒர்க்கு அதாவது பேலன்ஸ் இருக்கிற ஒர்க்கை மேல் மட்டும் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் க்வெஸ்டின். ஸோ இப்போ மேலும் ஃபீமேலும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது நாட்களை நம்ம எடுத்துக்கிறோம், அவங்களோட ஒரு நாள் ஒர்க்கு, மேல் ப்ளஸ் ஃபீமேல். ஓகேங்களா, மேல் ப்ளஸ் ஃபீமேல் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட ஒரு நாள் ஒர்க் என்ன, 1/10 + 1/6. சேர்ந்து பார்க்கும்போது அவங்களோட ஒரு நாள் ஒர்க் அப்படிங்கிறது இதில் 1/10, இதில் 1/6. ஸோ இதை எடுத்து நம்ம எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா
ஏ 30 வரும் மேலே வந்து பாத்தீங்க அப்படினா 3 plus 5 வரும் so 3 into 10 30 5 into 6 30 LCM எடுத்துக்கறோம் ஓகேங்களா இப்ப 3 plus 5 divided by 30 ஆ so இத ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் 8 divided by 30 கிடைக்கும் இது வந்து 1 day work ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்ச ஒரு நாள் work ஓகேங்களா 8 by 30 days அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 3 நாள் தான ஒண்ணா வேலை பார்க்கறாங்க 3ங்கறது क्वेश्चनல கொடுத்துட்டாங்கல அப்ப 3 நாள் இந்த கால்குலேஷன நாம பாக்கும்போது 3 days workல 1 day work நம்ம கண்டுபிடிச்சாச்சு 3 day work 3 day workல வந்து பாத்தீங்கன்னா இது 3 ஆல மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான் into 8 by 30 ஓகேங்களா equal to இந்த 3 and 30 அடிச்சோம்னா இங்க 10 வந்துருங்களா அப்ப 8 by 10 இத நம்ம ஃபர்தரா இன்னும் சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படினா இது இது நம்ம அடிச்சோம்னா 4 by 5 வரும் ஓகேங்களா 3 நாள் அவங்க சேர்ந்து பார்த்த வர்க் 3 days work ஓகேங்களா 3 days அந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து பார்த்த வர்க் என்ன 4 by 5 சோ அடுத்து இந்த 3 நாள் வந்து சேர்ந்து பார்த்த வர்க் 4 by 5 அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருச்சு 3 நாள் கழிச்சு தான அந்த பொண்ணு வந்து வேலைய விட்டு போய்டுது அந்த ஆண் மட்டும் தான பேலன்ஸ் உள்ள வர்க்க எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படிங்கறதன क्वेश्चन சோ இப்படி எப்படி எடுக்கலாம் அப்படினா நல்லா கவனிச்சு பாத்துங்க 5 ல 4 பங்கு வேலை வந்து முடிஞ்சதுன்னு வெச்சுக்கோங்க 5 ல 4 பங்கு வேலை அதாவது 4 by 5 அப்படிங்கறத 5 5 ல 4 பங்கு வேலை வந்து முடிஞ்சது பேலன்ஸ் வந்து என்ன இருக்கு 1 பங்கு வேலை இருக்கு ஒரு பங்கு வேலை இருக்கு. ஒன்னு சேத்தா 5 பை 5 னா கம்ப்ளீட் ஆயிடும் வர்க். ஓகேங்களா? 5 ல டோட்டலா இருக்குற 5 ல 4 பங்கு வேலை வந்து முடிஞ்சது. சோ 4 + 1 தான 5. அப்ப இன்னும் ஒரு பங்கு வேலை தான் வந்து பாக்கி இருக்கு. ஓகேங்களா? இப்ப ரிமைனிங் வர்க் அப்படிங்கிறது வந்துட்டு எவ்வளவு இருக்கு? ரிமைனிங் வர்க் அந்த ஆல் வந்து ஆன் வந்து பார்க்க வேண்டிய வர்க் வந்து 1 பை 5. 5 ல 4 பகுதி வேலை வந்து அந்த பெண்ணோட சேர்ந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பேலன்ஸ் இருக்கிற அந்த ஒரு பகுதி வேலைக்கு மட்டும் எத்தனை நாள் ஆகுது அப்படிங்கறத கண்டுபிடிச்சிட்டா சம் வந்து ஆன்சர் வந்துரும் ஓகேங்களா ஆனா அந்த வேலைய டோட்டல் அந்த வேலைய ஆன் மட்டும் எத்தனை நாள்ல முடிப்பார் அப்படினா 10 நாள்ல வந்து முடிப்பார் அப்படிங்கறது क्वेश्चनல வந்து கொடுத்திருக்காங்க ஓகேங்களா சோ 10 நாள்ல முடிக்க கூடிய கெபாசிட்டி உள்ளவர் அந்த ஒரு பங்கு வேலையோட நம்ம பேலன்ஸ் இருக்கிற ஒரு பங்கு வேலையோட நாம மல்டிப்ளை பண்றோம் இப்படி மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 5 உம் இந்த 10 உம் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம் அப்படினா இங்க 2 வரும் 2 into 1 2 ஓகேங்களா 2 நம்ம டேஸ்ல எடுத்ததனால 2 டேஸ் ஓகேங்களா 2 டேஸ்ல வந்து கம்ப்ளீட் ஆயிடும் சோ இந்த சம்மா நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்றேன் நல்லா கவனிச்சுக்கோங்க ஒரு வேலையை வந்து முடிக்கிறதுக்கு ஒரு ஆண் வந்து 10 நாட்கள் எடுக்கறாரு பெண் வந்து 6 நாட்கள் ஆகும் பெண் மட்டும் செஞ்சா ரெண்டு பேரும் சேர்ந்து 3 நாட்கள் அந்த வேலைய செஞ்சிட்டு அந்த பெண் வந்து அந்த வேலைய பாதியில முடிக்காம விட்டுட்டு போயிடுறாங்க பேலன்ஸ் இருக்கிற வேலைய அந்த ஆண் மட்டும் எடுத்து பண்றாரு எத்தனை நாள்ல முடிப்பார் அப்படிங்கறத क्वेश्चन வந்து கேட்டிருக்காங்க சோ மேல் வந்து ஒரு நாள் வர்க் அப்படிங்கிறது 1 by 10 ஃபெமேல் வந்து ஒரு நாள் வர்க் அப்படிங்கிறது 1 by 6 மேலும் ஃபெமேலும் சேர்ந்து பண்ண வர்க் வந்து 3 டேஸ் வந்து பண்ணிருக்காங்க ரிமைனிங் வர்க்க வந்து மேல் மட்டும் தான் முடிச்சாகணும் அப்படிங்கற கட்டாயத்துல இருக்காரு அப்ப எத்தனை நாள் ஆகும்ங்கறது क्वेश्चन so மேலும் ஃபெமேலும் சேர்ந்து பண்ண ஒரு நாள் வேலை கெபாசிட்டி அப்படிங்கிறது வந்து 1 by 10 plus 1 by 6 இங்க கொடுத்திருக்கிற இந்த வேல்யூ தான் ரெண்டத்தையும் நம்ம ஆட் பண்றோம் எல்சிஎம் எடுக்கறோம் 8 by 30 அப்படிங்கிறது வருது ஓகேங்களா 8 by 30 ங்கிறது வருது ஒரு நாள் வேலை 3 நாள் தான சேர்ந்து வேலை பாத்துக்கறாங்க அப்ப 3 நாள் சேர்ந்து வேலை பார்த்ததுல 3 ஆல அத மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு 4 by 5 வருது சோ அந்த கெபாசிட்டி அப்படிங்கறத வெச்சுக்கோங்க இங்க 4 by 5 அப்படிங்கிறது கெபாசிட்டி சோ ரிமைனிங் வர்க் இப்ப 5 டோட்டலா 5 பகுதி வேலை வேலையில 4 பகுதி வேலை வந்து கம்ப்ளீட் ஆயிடுது சோ அதங்க நம்ம வந்து போட்டு காமிச்சோம் சோ டோட்டலா 5 பகுதி வேலையில 4 பகுதி வேலை முடிஞ்சிருச்சு அப்படினா இன்னும் ஒரு பகுதி வேலை இருக்கு அந்த ஒரு பகுதி வேலைக்கு 1 by 5 எடுத்துக்கறோம் சோ இதோட அந்த ஆல் மட்டும் என்னன்னா கெபாசிட்டி என்ன ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு 10 நாள் ஆகும் 10 நாள் எழுத்தடிப்பான் அந்த ஆல் ஓகேவா அப்ப அந்த ஒரு நாள் பேலன்ஸ் ஒரு பகுதி வேலை இருக்குல்ல அதுல அந்த 10 நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது பேலன்ஸ் வந்து எத்தனை டேஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிரும் ஓகேங்களா ரெண்டுன்னு வருதுனால அந்த அந்த மேல் வந்து அதாவது அந்த ஆன் அந்த பென் வந்து 3 நாட்கள்ல விட்டுட்டு போனாலும் இன்னும் 2 நாள்
இந்த ஆள் மட்டும் பார்த்தார்னா அந்த வேலை வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா, நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இந்த சம் பாருங்கள், டென்த்து சம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சம். ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். பி ஆனவர் ஒரு வேலையை 24 நாட்களில் முடிப்பார் எனில் இருவரும் இணைந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வர் என காண்க. ஓகேங்களா, ஏ இஸ் த்ரைஸ் ஆஸ் ஃபாஸ்ட் அஸ் பி. இஃப் பி கேன் டூ எ பீஸ் ஆஃப் ஒர்க் இன் 24 டேஸ் தென் ஃபைண்ட் த நம்பர் ஆஃப் டேஸ் தே வில் டேக் டு கம்ப்ளீட் த ஒர்க் டுகெதர். ஓகேங்களா, ஸோ இங்கே என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஏ அப்படிங்கிறவர் பியை விட, ஏ அப்படிங்கிறவர் வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா, பியை விட வந்து வேகமாக இருக்கும், வேலை வந்து வேகமாக வந்து அவர் பண்ணுவார். ஸோ இங்கே என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா, 3 மடங்கு வேகமானவர் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. அப்போ பி பியானவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒர்க்கை, அதாவது ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு 3 நாட்கள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஏ வந்து எத்தனை நாளில் முடிப்பார், அதே ஒரு ஒர்க்கை முடிக்கிறதுக்கு 1 நாள் தான் எடுத்துப்பார். ஓகேவா, ஏன்னா இங்கே கொடுத்துட்டாங்க ஏ என்பவர் பியை காட்டிலும் 3 மடங்கு வேகமானவர். பி வந்து ஸ்லோவாக 3 நாளில் செஞ்சு முடிக்கிற வேலையை ஏ வந்து ஒரே நாளில் ஃபினிஷ் பண்ணிடுவார், ஏன்னா 3 மடங்கு வேகமானவர். ஓகேவா, இப்போது பி வந்து ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் எடுத்துக்கிறாரு, 24 நாட்கள் வந்து எடுத்துக்கிறார். ஓகேங்களா, 24 நாட்கள். அப்போ 3 மடங்கு வேகமானவரா ஏ. அப்போ ஏ வந்து அதே வேலையை முடிக்க எத்தனை நாள் எடுத்துப்பார், 24 / 3, ஏன்னா 3 மடங்கு அப்படிங்கும் போது உங்களுக்கு 24 / 3னா 8 நாட்கள் வரும். ஓகேங்களா, 8 நாட்கள் வரும். 8 3 = 24. அப்போ இங்கே பாருங்களேன், ஏ வந்து 8 டேஸ் எடுத்துக்கிறாரு ஒர்க்கை முடிக்கிறதுக்கு, பி அப்படிங்கிறவர் 8 × 3. ஓகேங்களா, 8 × 3 24. அப்போ பி வந்து 24 நாட்கள் எடுத்துக்கிறார். ஓகேங்களா, கொஷினில் கொடுத்தது வந்துருச்சா. ஸோ இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வாங்க அப்படிங்கிறத கொஷினாக வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நமக்கு என்ன ஃபார்முலா, ஏ இன்டூ பி டிவைடட் பை ஏ ப்ளஸ் பி. ஓகேங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து முடிப்பாங்க அப்படின்னாலும் இந்த ஃபார்முலாவில் போட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஈக்குவல் டு ஏ இன்ட்டு ஏட வேல்யூ என்ன 8, இன்ட்டு பியோட வேல்யூ என்ன 24. இது வந்து மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறதுனால நம்ம மல்டிப்ளை பண்ண வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். ஏ ப்ளஸ் பி, ஏ ப்ளஸ் பிங்கிறது 8 + 24. ஓகேங்களா, ஏட வேல்யூ எடுத்துக்கிறோம், பியோட வேல்யூ எடுத்துக்கிறோம். ஸோ 8 + 24 அப்படிங்கிறது என்ன வரும், 8 × 24 / 32 வரும். ஓகேங்களா, ஸோ இந்த 8ஐயும் இந்த 32ஐயும் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம் அப்படின்னா எத்தனை டைம்ஸ் வந்து போகும் அப்படின்னா, 4 டைம்ஸ் போகும். 4 8 = 32. இந்த 4ஐயும் இந்த 24 நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம் அப்படின்னா 6 வரும். ஓகேங்களா, இப்போ எத்தனை டேஸ் வந்துடுது, 6 டேஸ். ஓகேங்களா, அப்போ ஏவும் பியும் ஒரு வேலையை சேர்ந்து முடிக்கிறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகுது அப்படின்னா, 6 டேஸ் வந்து ஆகுது. ஏ பியை விட 3 மடங்கு வந்து வேகமாக வேலை செய்கிறாரு. அப்போ பி வந்து 24 நாட்களில் வந்து முடிப்பார் அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை முடிக்கும் போது 6 நாட்களில் வந்து முடிச்சிருவாங்க. So thank you friends, this is Vijay from Dhruvam Academy.